ப்ரப்போஸ்னா என்ன தெரியுமா? ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு ஐ லவ் யூ என் கூட கமிட்டடா இரு அப்படிங்கிறது தான் ப்ரப்போஸ். இல்லனா will you marry me. ஆனா நான் ப்ரப்போஸ் யாருக்குமே அப்படி பண்ணது இல்ல. எதுக்கு அன்னிக்கிட்டே ஒரு சிங்கிளா ஜாலியாவே இருக்கலாமே. இப்பவே கண்ண கட்டுதே. ஆனா கிரஷ் இருந்துச்சுனா எனக்கு உன் மேல கிரஷ் இருக்கு. இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான். நீ வந்து என் மேல திருப்பி கிரஷ் இருக்கணும்னா சொல்ல தேவையில்ல. ஆனா நீ உனக்கு சப்போஸ் இருந்துச்சுனா சொல்லு, இல்லாட்டாலும் பரவாயில்ல. இருந்துச்சுனா சொன்னா இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம கமிட் ஆகணும், கிரஷா இருந்துக்கலாம்.